This is exoskeleton for leg as well as the load shooting for soldiers. So combined model. These are the belts. This is a DC compressor operated. And this is a soldier bag. This is also the soldier bag. So these are the suspension. Two pneumatic suspension. Pneumatic cylinder. This is flow control valve. You go to adjust the flow speed. 4 flow control valve. DC compressor. This is solenoid valve. 5x2 solenoid valve. And these are the switches. One for compressor, 2 for cylinder. Totally 3 switches will come. So you go to lock the elements and just. Battery. So 3 switches, one for compressor, this for this leg cylinder, this for that leg cylinder. So 3 switches. And this is the battery, 12 volt 7 ampere lead acid battery, rechargeable battery. இது பிரஸ்ல கொடுக்கணும். ஹோட்டல்ல கொடுக்கல. Around positive, negative is given. Compressor is switch on, but here is the control switch. என்ன பண்ணணும்னா இதை ஆன் பண்ணிட்டு இதை ப்ரெஸ் பண்ணணும். ஸ்விட்ச் ஆன். அப்போ ஒரு லெக் மட்டும் தான் போகும். 2 லெக் போகணும்னா 2 சுவிட்சை அமுத்தணும், இதை ஆன் பண்ணணும். அமுத்துறியா? அமுத்திட்டியா? அமுத்துப்பிடி. கிட்டேனா மேலே எழும்போம். அமுத்திட்டே இருந்தால் தான் கீழே போகும். 2 சுவிட்சையும் அமுத்தணும், அப்போ தான் ஒரே மாதிரி. ஒன்று அமுத்தா ஒன்று மட்டும் மூவ் ஆகும். ஒன்றா வந்து அமுத்துனா அமுத்துப்பாங்க. இதெல்லாம் ஒன்று அமுத்து. லெக்கை ஃப்ரண்டில் கொண்டு வாங்க. கிட்டேனா மேலே போகும். அதான் அமுத்து. அது வளையும். வளையுதா இல்லையா? அமுத்துப்பா, அமுத்தா தப்பு வளையும். Not understand. Pull your leg front, pull your thighs front. Front. கேடு வந்துடுங்க. தள்ளிப்போ. இப்போ நார்மலாக பாரு, இப்போ இப்படி இருக்குல்ல, நேரம் இங்கே பாரு ஒரு செகண்ட். இப்படி இருக்குல்ல, இது இப்படி மேலே இப்படி தூக்கணும். இப்படி இந்த லெக் இதாக தூக்கிட்டு அப்படி முன்னாடி கொண்டு போகணும். அதுக்கு எடுத்துட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிட்டேன்னா ஸ்ட்ரைட் ஆகிடும். புரிஞ்சா புரியலையா? அதுக்கடுத்து அதே மாதிரி இதை வந்து மடக்கிட்டு இப்படி வந்துட்டு இதை மடக்கிட்டு மேலே தூக்கணும். தூக்கிக்கிட்டு கொண்டு போன பிறகு மடி சுவிட்சை விட்டீங்கன்னா கீழே இறங்கும். அது மாதிரி நீ கரெக்டாக அந்த சுவிட்ச் இந்த காலுக்கு இந்த சுவிட்ச் அந்த காலுக்கு கரெக்டான இந்த சுவிட்ச் இந்த காலுக்கு இந்த சுவிட்ச் இந்த எனக்கு கையில் இல்லைல்ல, அதனால வந்து நான் ஸ்ட்ரைட்டாகவே தான் வச்சிருக்கேன். இந்த சுவிட்ச் அமுத்துனா இந்த இது மடங்கும், இந்த சுவிட்ச் அமுத்துனா இந்த இது மடங்கும். ஆனால் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி சூடாக இருக்கு பாரு சுவிட்சு. இது நீங்கள் சுவிட்சை ப்ரெஸ் பண்ணலைன்னா இதை உடனே ஆஃப் பண்ணணும். நீங்கள் சும்மாவே நின்றுக்கிட்டு எந்த சுவிட்சையும் ஆப்ரேட் பண்ணாமையே இதை அப்படியே ஓடிக்கிட்டே இருந்தீங்கன்னா கம்ப்ரஸர் வந்து லோட் ஆகும். ஏன்னா ஏர் எங்கேயும் வெளியே போகாதில்ல. புரிஞ்சா புரியலையா? ஏதாவது ஒரு ஆப்ரேஷன் நடந்தால் தான் ஏர் சர்க்குலேட் ஆகும். ஓகேவா? நீங்கள் 2 சுவிட்சையுமே ஆன் பண்ணாமல் நின்றுக்கிட்டே இந்த சுவிட்ச் கம்ப்ரஸரை போட்டு இருந்தீங்கன்னா கம்ப்ரஸர் சீக்கிரம் போயிடும். புரிஞ்சிச்சா புரியலையா? உங்களுக்கு தமிழில் தெரிஞ்சுன்னா ஒரு இங்கிலீஷ் எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க. சரியா? நீ இந்த பக்கம் வா. இந்த சுவிட்சை மட்டும் நீ கண்ட்ரோல் பண்ணிக்கோ. அவன் பையன் எதுவுமே ஆப்ரேட் பண்ணல, உடனே ஆஃப் பண்ணிடு. இப்போ நீ என்ன பண்ணணும்னா இங்க பாரு, ஆஃப் பண்ணி போதும். ஸோ இதான் வந்து கான்செப்ட்.